வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே மொறுமொறுன்னு சுவையான ஆலு பூஜியா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வேக விட்டுட்டு வெந்த பிறகு இதை தோலை நீக்கிட்டு இது மாதிரி துருவி எடுத்துக்கலாம். துருவின இந்த உருளைக்கிழங்கோட ஒரு கரண்டி கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் சாட் மசாலா இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாட் மசாலாலேயே உப்பு புளி காரம் எல்லாமே இருக்குது. அதனால் நம்ம அடிஷ்னலாக எந்த ஒரு தூளுமே சேர்க்க வேண்டாம். தண்ணி எதுவும் சேர்க்காமல் இது மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குல இருக்க அந்த ஈரப்பதமே இதுக்கு கரெக்டாக இருக்கும். கடைசியாக இதில் மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்கு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்த பிறகு மாவு இந்த அளவுக்கு முறுக்கு மாவு பதத்துக்கு வந்துடும். நம்ம இதில் ஒரு ட்ராப் தண்ணி கூட சேர்க்கல. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்தால் மட்டும் லேசாக கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டு பிசைஞ்சிக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறுக்கு குழலில் போட்டு நம்ம இதை பிழிஞ்சு எடுத்துடலாம். மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சுட்டு எடுத்துகிட்டே இருக்கலாம். இது சீக்கிரமாகவே வெந்துடும். அதே சமயத்தில் சீக்கிரமாகவே கலர் மாறிடும். அதனால் இதை ஒரு மிதமான தீயிலே வச்சு நல்லா திருப்பி போட்டு வெந்த பிறகு உடனே எடுத்துடலாம். எண்ணெயோட அளவும் பார்த்திங்கன்னா சரியான அளவில் வச்சுக்கோங்க. நிறைய எண்ணெயில் போட்டிங்கன்னா பொங்கி வந்துடும். அதனால் எண்ணெயை கொஞ்சம் பாதி அளவு மட்டும் வச்சு சுட்டு எடுத்தோன்னா சரியாக இருக்கும். எல்லா மாவையும் இது மாதிரி சுட்டு எடுத்துடலாம். கடைசியாக இதில் இன்னும் கொஞ்சம் சாட் மசாலா நம்மளோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் உடனே பரிமாறிடலாம். ரொம்பவே டேஸ்டியான மொறுமொறுன்னு ஆலு புஜியா ரெடி ஆகிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.